குரட்டைன்றது வந்து சவுண்ட் மேக்கிங் ஸ்லீப். வெறும் குரட்டை சத்தம் தான் வருதோ தவிர அது வந்து ஒரு சவுண்ட் ஸ்லீப், நல்ல தூக்கம் கிடையாது. முதல் வாட்டியே சொன்ன இந்த ஆழ்நிலை தூக்கம், டீப் ஸ்லீப் போக போக என்ன ஆகும்னா நம்ம உடம்புல இருக்கிற மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். ஓகே. அந்த மாதிரி ரிலாக்ஸ் ஆகும்போது இந்த தொண்டை பைப் இருக்கு இல்லைங்களா, இந்த சுவாச குழாய்ன்னு சொல்லுவோம், இந்த ப்ரீதிங் பைப், அந்த பைப்பை சுற்றி நிறைய மசில்ஸ் இருக்குது. ஸோ அந்த மசில்ஸ் இல்லாமல் எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி ஆகும். இது எல்லாருக்குமே கொஞ்சம் ஆகும், பட் கொஞ்சம் இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் விச் ஐ வில் எக்ஸ்பிளைன். சில பேருக்கு கொஞ்சம் அதிகமாக ஆகும். இதில் ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மசில்ஸ் குறுக குறுக இந்த பைப் சின்னதாக ஆக ஒரு சின்ன பைப் எடுத்து ஊதினா எப்படி சத்தம் வருமோ அது மாதிரி வந்து அவங்க மூச்சு உள்ளே விடும்போது வெளியில் வரும்போதெல்லாம் சத்தம் வரும். அந்த சத்தம் தான் வந்து குரட்டை. ஸோ இந்த பைப் எந்த அளவுக்கு குறுகுதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து சத்தம் ஜாஸ்தி ஆகிட்டே போகும்.